ஃப்ரெண்ட்ஸ், நம்ம காரில் லாங் போகிறப்போ ஏசி யூஸ் பண்ணுறோம்னா பிளட்டில் ஆக்சிஜன் லெவல் குறையும். என்னடா ஆக்சிஜன் லெவல்னு சொல்கிறாங்களே, இது ரொம்ப புதுசாக இருக்கேன்னு கேள்வியே பட்டது இல்லையேன்னு யோசிக்கிறீங்களா? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டெப் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ரெண்டுத்துக்கும் உண்டான ஃபீல் உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸ்டெப் 1 ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டெப் 1 வந்து விண்டோ டெக்னிக். இந்த டெக்னிக் வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கோம். இது பார்க்காதவங்க பாருங்கள், லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த மாதிரி விண்டோ டெக்னிக் ஃபாலோ பண்ணி நம்ம கேபின் வந்து ஃபர்ஸ்ட் கூலிங் செட் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம ட்ரைவ் பண்ணிகிட்டே இருக்கும்போது இன்சைடு ஏரில் வந்து கொஞ்சம் தூரம் ட்ரைவ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அவுட் சைடு ஏரில் வந்து கொஞ்சம் தூரம் ட்ரைவ் பண்ணுங்கள். அவுட் சைடு ஏரில் ட்ரைவ் பண்ணுறப்போ வந்துட்டு நம்ம லெஃப்ட் சைடு ரியர் விண்டோ ஒரு 2 fingers ஆர் 3 fingers கேப் வர்ற மாதிரி லைட்டாக கொஞ்சம் கீழே இறக்கிக்கங்க. நம்ம அந்த மாதிரி கீழே இறக்கிட்டு ட்ரைவ் பண்ணுறதுனால நமக்கு வந்து ஃப்ரெஷ் ஏர் கண்டினியூஸாக கிடச்சிக்கிட்டே இருக்கும். நம்ம கேபினில் இருக்கிற ஏர் வந்து வெளியே போயிட்டே இருக்கும். இதனால் வந்துட்டு நமக்கு கூலிங் ஒன்றும் கம்மியாகாது. நம்ம என்ன சில்னஸில் இருக்கிறோமோ அதே சில்னஸ் நமக்கு அப்படியே மெயின்டைன் ஆகும். அதுக்கு பதிலாக நமக்கு வரக்கூடிய ஏர் வந்து ஃப்ரெஷ் ஏராக கிடச்சிக்கிட்டே இருக்கும். இந்த ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லாங்கில் இந்த மாதிரி சஃபுல்லாக இன்சைட் அவுட் சைடு அண்ட் ஓப்பன் விண்டோ இந்த மாதிரி சஃபுல் பண்ணி ட்ரைவ் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால நம்ம எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணாலும் நமக்கு ஆக்சிஜன் லெவல் நம்ம காரில் ஒரே மாதிரி மெயின்டைன் ஆகும். ஃப்ரெஷ் ஏர் நம்ம கிடச்சிக்கிட்டே இருக்கும். நம்ம வெஹிக்கிள் ஆல்ரெடி ஃபுல் லோடில் இருக்கும், பேசஞ்சர் ஃபுல்லாக இருப்பாங்க. இந்த மாதிரி ட்ராவல் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஃபீல் வந்து ரெண்டுத்துக்கும் உண்டான ஃபீல் வந்து டிஃப்ரென்ஸ் உங்களுக்கே தெரிய வரும். செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் டிரைவ் இன்ஃபோ தமிழ்.